உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்களில் ஒருவன். இன்னைக்கான வீடியோவில் தம்பைன்ல பார்த்துருப்பீங்க, பேட்ஸ் வளர்த்தாச்சுன்னா ஃபைனா இல்லை சிறை தண்டனையா அப்படின்ட்டு. இது நான் சொல்லலைங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினமலர், இப்படி நிறைய பேப்பரில் சொல்லியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த பேப்பர்ஸை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்கை யூஸ் பண்ணி பாருங்கள். அது என்னென்ன பேட்ஸ், எல்லா பேட்ஸ் வளர்த்தாலும் பிரச்சனையாடா, இனி பேட்ஸே வளர்க்க முடியாதா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அது என்னென்ன பேட்ஸ் வளர்த்தா ப்ராப்ளம், அது ஏன் அப்படிங்கிற காரணத்தை இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இன்றைக்கான வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். தடை விதித்தது இன்னைக்கோ நேத்தோ இல்லைங்க, 1972ஆம் ஆண்டே தடை விதிச்சிட்டாங்க. ஏன்டா 1972ஆம் ஆண்டு விதித்த தடையை பற்றி இன்னைக்கு பேசுகிற அப்படின்ட்டு நீங்கள்லாம் கேட்கலாம். அந்த தடையில் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாற்றங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். 1972ஆம் ஆண்டு விதிக்கப்பட்ட தடையில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, என்ன காரணத்துக்காக இந்த தடை விதிக்கப்பட்டுச்சு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ரீசன் என்னென்ன ஆச்சுன்னா, நீங்கள் ஒரு வைல்டு அனிமலை கொண்டு உங்கள் வீட்டில் உங்கள் தேவைக்காக டொமெஸ்டிக் அனிமலாக வளர்க்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான காரணம். காட்டில் விலங்குகள் இருந்தால் தான் காடு காடாக இருக்கும், காடு வளமாக இருந்தால் தான் நாடு வளமாக மாறும். ஏன்னா காட்டில் ஒவ்வொரு உயிரோட பெருக்கமும் நம்ம நாட்டின் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னாச்சுன்னா, இயற்கை ஒரு சமநிலையில் இருக்கிறதுக்கு காடு மிக முக்கியமான பொறுப்பில் இருக்குது. இதில் காட்டில் இருக்கிற ஒவ்வொரு விலங்குகளும் முக்கியம், ஒவ்வொரு பறவைகளும் முக்கியம். ஏன் என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேன் பண்ணியிருக்க பேட் என்ன அப்படின்னாச்சுன்னா, பச்சை கிளிகள். எல்லாரும் ரொம்ப ஈஸியாக வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணி. அதை நீங்கள் கூண்டில் அடைச்சிங்கன்னா உங்களுக்கு கூண்டு கன்ஃபார்ம். என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா, பச்சை கிளிகள் ஒரு பேன் செய்யப்பட்ட பறவை இனம் நம்ம இந்தியாவில். ஏன்னா இது நம்ம இந்திய காடுகளை பூர்வீகமாக கொண்டது. ஒரு இந்திய காட்டில் உள்ள எந்த பறவை இனத்தை நீங்கள் வளர்த்தாலும் அது கன்ஃபார்மாக அஃபென்ஸு, அது ஒரு கிரிமினல் குற்றமாக பார்க்கப்பட்டு உங்களுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது 5000 ஃபைனாகவும் இருக்கலாம், இல்லை 3 ஆண்டு சிறை தண்டனையாகவும் இருக்கலாம். ஒரு பறவை தடை விதிக்கப்பட்ட பறவையை நீங்கள் ட்ரேட் பண்ணுறது, இல்லை ப்ரீட் பண்ணுறது, இல்லை வாங்குறது, விற்கிறது எல்லாமே அஃபென்ஸுங்க இந்தியா கவர்மெண்ட் சட்டத்தை பொறுத்த வரைக்கும். இது தெரியாமல் நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறீங்க, யூடியூப்பில் ஷேர் பண்ணுறீங்க. ஒரு பச்சை கிளி எவ்வளோ அழகாக பேசுது பாருங்கள், ஒரு பச்சை கிளியோட டான்ஸை பாருங்கள், அப்படி இப்படின்ட்டு வீடியோ போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கீங்க. இது எல்லாமே அஃபென்ஸுங்க. இது தெரியாமல் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இப்படி பண்ணியிருந்தீங்கன்னாச்சுன்னா சீக்கிரமாக அந்த வீடியோஸை டிலைட் பண்ணிடுங்க. அந்த பேடையும் வயலில் விட்டுருங்க. அது வயலில் தான் இருக்கணும். அதுதான் உங்களுக்கும் சேஃபு, அதுக்கும் சேஃபு. ஏன்னா ஒவ்வொரு பறவையும் நம்ம காடுகளில் இருக்க விதைகளை பரப்புறதுல முக்கிய பங்கு இருக்குது. அந்த விதைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் காட்டை செழிப்பாக்குறதுல ஒவ்வொரு பறவையினத்துக்கும் முக்கிய பங்கு இருக்குது. நம்ம நாட்டின் பச்சை கிளிகளை பற்றி பேசுறதுக்கு நிறைய இருக்குது. அதை ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். பச்சை கிளியை பற்றி என்னென்ன வகை இருக்குது அதை பற்றி நம்ம ஒரு டீட்டெயிலாக பேசுவோம். ரெண்டாவது, அதிகபட்சமாக எல்லாரும் வளர்க்குறது மைனா. இந்த மைனாவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அழகாக கொஞ்சி பேசிடும் அப்படின்ட்டு வளர்ப்பாங்க. கிளியை விட அழகாக தெளிவாக திருத்தமாக பேசக்கூடிய மைனா இனத்தை நிறைய பேர் வளர்க்குறீங்க. கிளி கொஞ்சம் பேசும், மைனா தெளிவாகவே பேசும், அதுக்காக வளர்க்குறீங்க. பட் இதுவும் ஒரு பேண்டட். இதையும் தயவு செஞ்சு யாருமே வளர்க்காதீங்க. ரொம்ப தப்பான விஷயம், அஃபென்ஸு. இந்த மைனா வளர்க்குறதையும் விட்டுருங்க. சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வளர்த்தாங்கன்னு சொல்லுங்கள், இது ஒரு அஃபென்ஸுன்ட்டு. இதெல்லாம் நான் சொல்லுங்க, இந்திய அரசின் 1972ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டத்திலே இருக்குது. அந்த சட்டம் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றிருக்காங்க. 3 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மாற்றிக்கிங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னாச்சுன்னா, ஸ்ட்ராபெரி ஃபின்ச் அப்படின்னு எல்லாருமே வளர்க்குற ரெட் மைனா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு இந்திய காடுகளில் வாழக்கூடிய ஒரு பறவை இனம், ஸ்பேரோ, அதாவது குருவி இனம். ஸ்பேரோனா குருவி, அந்த குருவி இனத்தை சேர்ந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்த கிளி இனத்து இல்லாமல் இது குருவி இனம். இது வளர்க்குறதும் ரொம்ப அஃபென்ஸு. அதனால் கிடைக்குது, ரொம்ப சீப்பாக கிடைக்குது, பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு யாரும் தயவு செஞ்சு அதை வாங்கி வளர்க்காதீங்க. அதுவும் ரொம்ப அஃபென்ஸுங்க. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்னாச்சுன்னா, அலெக்சாண்டர் பேரட். இதுவும் நம்ம பச்சை கிளி மாதிரி, அதாவது கழுத்தில் ரிங் இருக்கும், பச்சை கிளி மாதிரியே இருக்கும். பட் அதோட ரெக்கையில் சோப்பாக திட்டத்திட்டாக இருக்கும். கழுத்துக்கு மேலே சின்ன சோப்பு மார்க்கிங் இருக்கும். அலெக்சாண்டர் நார்மல் பச்சை கிளியோட பெருசாக இருக்கும். இந்த அலெக்சாண்டர் வளர்க்குறதும் அஃபென்ஸு. தயவு செஞ்சு இது யாரும் வளர்க்காதீங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு எப்படி டீட்டெயில் சொல்கிறேன்னா,
இந்தந்த மார்க்கிங்கில் இருக்கிற எந்த கிளியுமே வளர்க்காதீங்க. இது எல்லாமே இந்தியாவை பூர்வீகமாக கொண்டது. கலராக இருக்கிறது எல்லாமே ஃபாரினை பூர்வீகமாக கொண்டது. அது என்னென்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக போட தான் செய்வேன். பட் இப்போதைக்கு நம்ம இந்தியாவில் மேக்ஸிமம் நிறைய பேர் வளர்க்குற பேண்டடானதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்க போகிறோம், நம்ம தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஒரு பறவை இனம். இது என்னென்னாச்சுன்னா இதுவும் ஒரு பச்சை கிளி இனம். அது தலையை மட்டும் ரெட்டாக இருக்குங்க. இதுக்கு பேர் செந்தலை பச்சை கிளி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட் ஹெட்டட் பேரட்ஸ் அப்படின்ட்டு இங்கிலீஷில் அதோட பேர். இது வளர்க்குறதும் நம்ம இந்தியாவில் பேண்டடு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா இது இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா தமிழகத்தில் மட்டும்தான் அதிக அளவில் இருக்குது. தலை மட்டும் சோப்பாக இருக்கும், வால் நுனி வெள்ளையாக இருக்கும், கிளி பச்சை கலரில் தான் இருக்கும், பச்சை கிளி மாதிரி. இது வளர்க்குறதும் ரொம்ப அஃபென்ஸு. எல்லாத்தோட ஃபோட்டோஸும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். தயவு செஞ்சு இதை யாருமே வளர்க்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வளர்த்தாலும் அவங்ககிட்ட சொல்லுங்கள், இதெல்லாம் அஃபென்ஸுங்க, இந்தியாவில் வளர்க்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அஃபென்ஸுங்கிற விஷயத்த தெரியாமல் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் தெரிய வைக்க வேண்டியது நம்மளோட கடமை. இது வந்து நான் சொல்ல எல்லா நியூஸில் வந்திருக்கு, நியூஸ் கட்டிங்ஸில் இருக்குது, எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துருக்கேன். நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இது எந்த அளவுக்கு அஃபென்ஸ் அப்படிங்கிறத. நெக்ஸ்ட் என்னாச்சுன்னா மயில் வளர்க்கக்கூடாது. புறா, நம்ம இந்திய காடுகளில் ஏகப்பட்ட புறா இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டோட புறாவே மரகத புறான்ட்டு அழைக்கப்படுற ஒரு புறா இனம். இந்த புறாக்கள்லாம் வளர்க்கக்கூடாது. என்னென்ன புறாலாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு நான் இப்போ லைனாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. மணிப்புறா, மாடம்பரி புறா, முத்துப்புறா இப்படின்ட்டு தமிழகத்தில் நிறைய புறா இனங்கள் இருக்குது. இந்த புறா இனங்கள் எதுவுமே வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது. இது தெரியாமல் இந்தியாவில் ஏகப்பட்ட புறா இனங்கள் இருக்குது. மயில் இனங்கள் வளர்க்கக்கூடாது. வெள்ளை மயில், நம்ம தேசிய பறவையான மயில் வளர்க்கக்கூடாது. இதே போக நிறைய பறவை இனங்கள் இருக்குங்க. சொல்ல முடியாத அளவு பறவை இனங்கள் இருக்குது. எதுவுமே வளர்க்கக்கூடாதுங்க. பார்க்க அழகாக இருக்கும். கிங்ஃபிஷர் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்கும். நாணல் குருவி, பிஷப் பேட் மாதிரியே இருக்கும். அப்படி நிறைய பேட்ஸ் இருக்குது. வளர்க்குறதுக்கு நிறைய பேண்டட்ஸ் இருக்குது. இதை பற்றி எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னாச்சுன்னா ஆர்டிகல் இந்தியன் ஆக்ட் 1972 எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்காங்க. எது வளர்க்கலாம், எது வளர்க்கக்கூடாதுன்ட்டு. அது இப்போ 2019 கடைசியாக சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாச்சுன்னா எல்லா பறவை இனங்களை பற்றியும் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன இன்டர்நேஷ்னல் லெவலில் என்ன பேண்ட் அப்படின்ட்டு நான் பேச போகிறேன். இது வந்து பேண்டு இந்தியாவில் பேண்டு கிடையாது. இந்தியாவில் நம்ம வளர்க்கலாம். இந்தியாவில் வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்குது. கோல்டன் மெக்கவ் இது வளர்க்குறதுக்கு இந்தியாவில் அனுமதி இருக்குது. ஆனால் இன்டர்நேஷ்னல் ட்ரேடிங் ஷிப் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடாது, இதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது. அந்த பறவையோ இல்லை பறவை குஞ்சுகளோ இல்லை பறவை முட்டைகள் எதையுமே நீங்கள் இங்கேருந்து ஏற்றுமதியோ இல்லை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதியோ பண்ண அனுமதி கிடையாது. இது இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ். இதுவும் நான் உங்களுக்கு சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன், சொல்லிட்டேன். மற்ற எல்லா பேர்ட்ஸுமே வளர்க்கலாம். ஒரு சில இம்போர்ட்டட் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு சிறப்பு அனுமதிகள் வேணும். அந்த அனுமதிகள் பெற்றுட்டு நீங்கள் அழகாக வீட்டில் வளர்க்கலாம். இது வரைக்கும் நான் சொன்ன நியூஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் நியூஸாக தான் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், இதெல்லாம் வளர்க்குறதுக்கு மட்டும்தாங்க தடை. இதுக்காக நீங்கள் உணவளிக்கலாம், நீரளிக்கலாம். உங்கள் வீட்டில் வரப்போகிற கோடை காலத்தில் பறவைகளுக்கு தவறாமல் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டிலேயோ இல்லை உங்கள் வீட்டு தோட்டத்திலேயோ பறவைகளுக்கு இறை வையுங்கள், நீர் வையுங்கள். பறவைகளை இப்படியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த இந்திய பறவைகளை காப்பாற்ற வேண்டியது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் மிகப்பெரிய கடமை. இதையும் நான் சொல்ல வேண்டியது கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். வியூவர்ஸ் எல்லாருக்கும் ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி நடத்துகிறோம். அதாவது ஏப்ரல் 15 வரைக்கும் நம்ம சேனலில் ஏதாச்சும் ஒரு வீடியோஸில் ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ஸ் கேட்போம் நம்ம சேனலில் போட்ட வீடியோவை பற்றி. அதுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் பதில் சொன்னீங்கன்னாச்சுன்னா ஏப்ரல் 15 அன்றைக்கி உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறோம். அந்த கிஃப்ட்டை பற்றி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், என்னென்ன கிஃப்ட்லாம் பண்ணுறோன்ட்டு. அது நம்ம சேனலில் இருக்குது. பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு அன்பு பரிசு கொடுக்குறதுக்காக மட்டும். இது நம்ம சேனல் BWF பெட் வேர்ல்ட் ஃபேஷன். நான் உங்களில் ஒருவன். பாய். நெக்ஸ்ட் வீடியோ